ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ். இன்னைக்கு நம்ம சாப்டர் 15 பார்க்க போறோம். புருஷோத்தம யோகா, யோகா ஆஃப் த சுப்ரீம் பர்சன், பகவானை பத்தி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம நேத்துக்கு என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர் பார்த்தோம் இல்லைங்களா? அதுல என்ன பார்த்தோம்? நம்மளோட இந்த எல்லா விஷயங்களும் இந்த மெட்டீரியல் உலகத்துல நம்மளுக்கு எல்லாமே சம்பந்தப்படுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த முக்குணங்கள் தான். நம்ம ஒரு லிவிங் என்டிட்டி இந்த மெட்டீரியல் உலகத்தோட எந்த வகை எப்படி வந்து சம்பந்தம் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த முக்குணங்கள்னாலதான் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே பகவானால உருவாக்கப்பட்டது அப்படின்றதையும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். ஆரம்பத்துல இருந்தே பகவான் தான் எல்லாத்தையும் படைக்கிறாங்க. காரணோதய கஷாய விஷ்ணு அவங்க கிட்ட இருந்து மகா தத்துவம், அதுக்கப்புறம் வந்து லிவிங் என்டிட்டி சோல் எல்லாமே உருவாகுது. மகா தத்துவம்ன்றதுதான் இந்த ஜட இயற்கைக்கான பேஸ். அந்த 25 பொருட்கள் இருக்கு இல்லைங்களா? அதுல இருந்துதான் இந்த ஜட உலகம் உருவாகுது. அதுல வந்து லிவிங் என்டிட்டி என்னைக்கு கான்டாக்ட்ல வருதோ அன்னைக்குதான் அது இயங்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் அது வந்து வெறும் இதுவாதான் இருக்கும், ஜட பொருளாதான் இருக்கும். எப்போ அது வந்து இந்த லிவிங் என்டிட்டி வந்து கான்டாக்ட் ஆகுதோ அப்பதான் அது இயங்க ஆரம்பிக்கும். அப்ப இதுதான் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட். அப்ப இதெல்லாம் எதுல இருந்து வருது? ஸ்டார்டிங் சோர்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காரணோதய கஷாய விஷ்ணு அவங்களோட உடம்புல இருந்து வர அந்த போர்ஸ் வழியா வர மெட்டீரியல் வேர்ல்ட்ஸ். சரிங்களா? அப்போ காரணம் பகவான், எல்லாத்துக்கும் காரணம் பகவான் அப்படின்றத நம்ம அதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். அது புரிஞ்சுக்கணும். ஏன்னா அது வந்து அத கான்செப்ட் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஃபெய்த் அதுல இருந்ததுன்னா தான் மிச்சம் எல்லாத்தையும் நம்மளால உள்வாங்கிக்க முடியும். சோ அப்போ இந்த முக்குணங்கள்னால நம்மளுக்கு வாழ்க்கையில எல்லாமே, அதாவது கண்டிஷன்டு சோலா நம்ம மாறிடுறோம். நன்மை தீமைகள் எல்லாமே எதனால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த முக்குணங்கள் தான். என்னென்ன குணங்கள்ன்றது நம்ம நேற்றுக்கு பார்த்தோம். சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அப்படின்றது நம்ம பார்த்தோம். அப்ப சரி, இதெல்லாம் வந்து பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொன்னாங்க. அப்ப அர்ஜுனனோட கொஸ்டின் என்னவா இருக்கும்? அதுல இருந்து எப்படி வெளியில வர்றது அப்படின்றதுதான் இருக்கும் இல்லைங்களா? அப்ப அதை நேற்றுக்கு கேட்டாங்க, எப்படி வெளியில வர்றது அப்படின்றது. பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யும் போது நம்ம அந்த குணங்கள்ல இருந்து வெளியில வந்துருவோம் அப்படின்றதுதான் தாத்பரியம். ஏன்னா சோலும் சென்சஸும் ஆக்டிவா இருக்கும். அது எப்படி இருந்தாலும் சத்துவகுணத்துல இருந்தா எங்க போவோம்? ஹையர் பிளானட்டரி சிஸ்டம் போவோம்னு பார்த்தோம். அதே வந்து ரஜோகுணம் இருந்தா இந்த பூலோகத்துல பிறப்பெடுப்போம்னு பார்த்தோம். அதே வந்து தமோ குணத்துல இருந்தா லோவர் பிளானட்டரி சிஸ்டம்ல நம்மளுக்கு பிறவிகள் கிடைக்கும் அப்படின்றத பார்த்தோம். அங்க போவோம் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப இந்த மூணுமே வேண்டாம், இது மூணுத்துலயும் வந்து நம்ம வந்து மிங்கிள் ஆகக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? பக்தி பண்ணணும். அதனாலதான் ஆரம்பத்துல இருந்து பக்தி பண்ணணும்ன்றதுக்கு காரணம். ஏன்னா நம்ம பக்தி பண்ணும்போது நம்மளோட சென்சஸ், நம்மளோட மனம் எல்லாம் பகவான் மேலேயே லயிச்சிட்டு இருக்கும். அதனால நம்மளுக்கு என்ன ஆகாது? இந்த 3 குணங்கள் நம்ம கிட்ட வராது. நம்ம அப்படி பகவானோட நம்ம டிவோஷனல் சர்வீஸ் நம்மள என்கேஜ் பண்ணிக்கல அப்படின்னா இந்த முக்குணங்களும் நம்மள வந்து டாமினேட் பண்ணிடும். சோ அதனாலதான் பக்தியோட இம்பார்ட்டன்ஸ் அதுதான். நம்ம இந்த முக்குணங்கள்ல இருந்து நம்மள ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும்னா பகவானுக்கு நம்ம பக்தி பண்றதன் மூலமா இந்த முக்குணங்களோட தாக்கம் நம்மளுக்கு வராது. அப்படின்றதுனால நம்ம பக்தி பண்ணணும் அப்படின்றத ஆரம்பத்துல இருந்தே பார்த்துட்டு இருக்கோம். அப்போ அந்த குணங்களை எப்படி வந்து நம்ம ஓவர் கம் பண்றதுன்றத இந்த சாப்டர்ல பார்ப்போம். அதுக்கப்புறம் பகவானை பத்தின விஷயங்கள் பார்ப்போம். அவங்க எப்படி புருஷோத்தமனா இருக்காங்க அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்ப்போம். இதுவுமே ரொம்ப வந்து என்னது முக்கியமான ஒரு சாப்டர். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தர் அவங்களுக்கு நம்மளோட பிரார்த்தனைகள் தெரிவிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ண, ஜெய் ஸ்ரீ கண்ணன் மாதாஜி. பிரேயர் சொல்லலாங்களா? பிரணாம் மாதாஜி. பிரணாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசல்லாகயா चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपीश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। सप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी
निर्विशेष शून्यवादी भाष्यादिदेशतारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ओम श्री कृष्ण परमात्मने नमः प्रणाम माताजी பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம சாப்டர் 15 பார்க்க போறோம், புருஷோத்தம யோகம். இது வந்து எப்படி நம்ம இந்த முக்குணங்கள்ல இருந்து வெளியில வர்றது, அதுக்கப்புறம் நம்ம பகவானை பத்தின விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. லலிதா மாதாஜி 15.1. மாதாஜி லலிதா கண்ணன் மாதாஜி போஸ்ட் பண்ணுங்க மாதாஜி. ஒரு நிமிஷம். हरे कृष्णा. हरे कृष्णा हरे माताजी. कृष्णा. हरे कृष्णा माताजी. 15.1. ओम श्री परमात्मने नमः. अथ पंचदशोऽध्यायः. श्री भगवानुवाच ऊर्ध्वमूलमदशाकम् अश्वत्थं प्राहुरव्ययम् छन्दांसि यस्य पर्णानि यस्तं वेद स वेदवेत्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களை இலைகளாகவும் கொண்ட ஓர் ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகின்றது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க இங்க? மேல் நோக்கி வேர், அப்புறம் கீழ் நோக்கி கிளைகள். எப்பயும் மரத்துல எப்படி இருக்கும்? கீழே வேர் இருக்கும், மேல வந்து கிளைகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, நம்ம பாக்குறதுல. ஆனா இந்த மரம் எப்படி இருக்கும் அப்படின்றாங்கன்னா, மேல் நோக்கி வேறு, கீழெல்லாம் கிளைகள் அப்படி இருக்கும் அப்படின்றாங்க. இந்த மாதிரி ஒரு மரத்தை நம்ம இங்க பார்க்க முடியுமா அப்படின்னு பார்த்தா நம்மளால பார்க்க முடியும். எங்க பார்க்க முடியும்? நீர்நிலைகள்ல பாத்தீங்கன்னா தெரியும் இல்லைங்களா, மரத்தோட ஷேடோ பார்க்கும்போது எப்படி தெரியும்? வேர் வந்து மேல் பக்கமும் இலைகள்லாம் கீழ் பக்கமும் இருக்கிற மாதிரி தெரியும் இல்லைங்களா, அதுதான். இது என்ன தாத்பரியம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு இருக்கு இல்லைங்களா, பகவானோட அபோர்ட், அதாவது கோலோகம், வைகுண்டம், அதுக்கப்புறம் பிரம்மஜோதி, இதெல்லாம் சேர்ந்தது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு. அது மரம், அதோட நிழல் தான் இந்த மெட்டீரியல் வேர்ல்டு. சரிங்களா? மரம் வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, ஒரிஜினல் இது. அதோட நிழல் வந்து இந்த மெட்டீரியல் வேர்ல்டு. அங்க உள்ளது எல்லாமே இங்கேயும் இருக்கும், ஆனா அது நிதர்சனமானது, இது நிழல். அதாவது இது வந்து என்னது? டெம்பரவரி. சரிங்களா? இங்க உள்ளது எல்லாமே என்னது? நம்மளுக்கு அதுல இல்ல அந்த ஒரு உண்மையான தத்துவங்கள் எதுவும் இங்க வந்து அவ்வளவா நம்மளுக்கு இருக்காது. பட் ஆனா அந்த மரத்துல என்னென்னலாம் இருக்கோ அது அத்தனையும் இங்கேயும் இருக்கும் அப்படின்ற தாத்பரியத்தில் நம்ம பாக்குறோம். சரிங்களா? ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டோட நிழல் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுன்ற அர்த்தத்தில் நம்ம பாக்குறோம். இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மரத்தை பத்தி யாரெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வேதங்களை அறிந்தவர்கள் அப்படின்றது பகவான் இங்க சொல்றாங்க. வேதம் நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுக்குது? எதனால வேதம் நம்ம படிக்கிறோம்? அதுதான் நம்மளோட ஸ்கிரிப்சர் இல்லைங்களா, பேஸ். அதுதான் பகவான் கார்ணோதய கஷாய விஷ்ணு கர்ப்போதய கஷாய விஷ்ணு என்ன பிரம்மாக்கு என்ன கொடுத்தாங்க? அவங்கள வந்து நாபில இருந்து வந்த உடனே, லோட்டஸ்ல வந்த உடனே அவங்களுக்கு வேதங்களை கொடுத்தாங்க இல்லைங்களா. அப்போ அதுதான் நம்மளோட பேஸ், ஆதாரம். அதுல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் யாரு, அவங்களுக்கு எப்படி டிவோஷனல் சர்வீஸ் பண்றது, பகவானை எப்படி அடையிறது, இதுதான் வேதத்தோட தாத்பரியம். பகவான் யாருன்றது நம்மளுக்கு காமிச்சு கொடுக்கும், பகவானை எப்படி அடையிறது அப்படின்றது நம்மளுக்கு அது வழிகாட்டும். அதுதான் வேதத்தோட சாரம். அப்போ இந்த மரத்தை தெரிஞ்சவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு அர்த்தமாகுது? வேதத்தை தெரிஞ்சவங்கள நம்ம இங்க பாக்குறோம் அப்படின்னு பகவான் வந்து இங்க சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும்
வேத பதங்களையும் இலைகளாக கொண்ட ஓர் ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகின்றது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். எதனால வேர் மேல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரம்மா கிட்ட இருந்து தான் நம்ம எல்லாமே கிரியேட் ஆச்சு இல்லைங்களா? பிரம்மா ஃபர்ஸ்ட் கிரியேட் பண்ணாங்க. பிரம்மா தான் மேல சத்தியலோகத்துல இருக்காங்க. அப்ப சத்தியலோகம் அதுல இருந்து தான் எல்லாமே உருவாச்சு. வேர்ல இருந்து தானே மரம் முளைக்கும் இல்லைங்களா? நம்ம ஒரு செடி நெட்டு வச்சோம், ஒரு விதை வச்சோம்னா அதுல இருந்து மரம் வளருது. அது பிரம்மா கிட்ட இருந்து தான் உருவானது இந்த மெட்டீரியல் உலகம் எல்லாமே. அப்போ சத்தியலோகம் அது வேர், அதுல இருந்து கீழே எல்லாமே இந்த ஆலமரம் அப்படியே வருது இல்லைங்களா? அதெல்லாம் வந்துட்டு பிரம்மா கிட்ட இருந்து உருவானதுனால கீழே வந்து இலைகள்லாம் இருக்கு அப்படின்ற ஒரு அர்த்தத்துல நம்ம இதை பாக்குறோம். இது சரி. இப்ப ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட் இருக்கு, இங்க மெட்டீரியல் வேர்ல்ட் இருக்கு. இது ரெண்டுத்துக்கும் நடுவுல ஏன் நம்ம இங்க இருக்கோம், நம்மளாம் ஏன் இங்க இல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிசையர் அதுதான். நம்மளோட ஆசைகள் தான் அதுக்கு காரணமாகுது. அப்போ அந்த ஆசைகள் வந்து நம்ம முக்குணங்கள்ல நேத்துக்கு பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கேத்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. பாத்தீங்கன்னா சத்துவகுணத்துல உள்ளவங்க பயஸ் ஆக்டிவிட்டிஸ்ல பண்ணுவாங்க. அதே ரஜோகுணத்துல உள்ளவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சென்ஸ் ஆப்ஜெக்ட் கிராட்டிபிகேஷன் பண்றது மாதிரி பண்ணுவாங்க. அதே தமோ குணத்துல உள்ளவங்க எல்லாம் இம்பயஸ் ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபடுவாங்க. சரிங்களா? அப்ப டிசையர் வந்து எல்லாருக்கும் ரொம்ப வேற வேற விதத்துல இருக்கு, குணங்களுக்கு ஏத்த மாதிரி இருக்கு. அப்போ இன்னொன்னு இதுல என்னன்னா, இந்த வேத இலைகள் இருக்கு இல்லைங்களா? அதுதான் வந்து நம்மள வந்து கரெக்டா அந்த வேற மந்திரங்கள், அந்த இலைகள் தான் வேத மந்திரங்கள். அதை துணை கொண்டு நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸ் ஆகணும். இதுல உள்ள ஃப்ரூட்ஸ்லாம் தான் வந்து நம்மளோட ஆக்டிவிட்டிஸ், குணங்களுக்கு ஏத்த மாதிரி நம்ம ஆக்டிவிட்டிஸ் பண்றோங்களா, அதுதான் இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம். அப்போ இங்க டிசையர் தான் நம்மள என்ன பண்ணுது, கோலோகத்துல இல்ல இருக்க வைக்காம இங்க நம்ம இருக்கோம் அப்படின்னா, எதனால டிசையர்ன்றது? அப்ப இந்த டிசையர் என்னவா இருந்தா நம்ம கோலோகம் போக முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானா இருந்தா நம்ம கோலோகம் போக முடியும். இந்த டிசைர் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல உள்ள ஏதாவது ஒரு இடத்துல இருந்தது அப்படின்னா, எனக்கு இது வேணும் அது வேணும், இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல நம்ம ஆசைப்பட்டோம், அது எல்லாமே டெம்பரவரி தான். நம்ம இங்க என்ன கிடைச்சாலுமே அது டெம்பரவரி தான். என்ன ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்டா கூட அடுத்த வேளை பசிக்கிற வரைக்கும் தான் அந்த சந்தோஷம். அதுக்கப்புறம் மறுபடியும் நம்மளுக்கு என்னது, பசிக்க ஆரம்பிக்கும். இதே நம்ம வேற ஏதோ ஒரு பொருள் நம்ம வந்து அடைஞ்சாலுமே அதுக்குமே என்னது, எல்லாத்துக்குமே வந்து என்னது, மேனுஃபேக்சரிங் டேட் அது மாதிரி எக்ஸ்பைரி டேட் கண்டிப்பா இங்க உண்டு மெட்டீரியல் வேர்ல்டுல. அப்ப எல்லாமே என்னது, டெம்பரவரி தான். அப்போ இந்த மாதிரி விஷயத்துல நம்மளோட கவனங்கள்லாம் செதறி இருக்கிறதுனால என்ன ஆகுது, நம்ம இதுக்குள்ளேயே பர்த் டெத்ன்ற லைஃப் சைக்கிள் இருக்கும். எப்படி ஆலமரம் வந்து அடர்ந்து இருக்கும், அதே மாதிரி நம்மளோட ஆசைகள் எப்படி இருக்குன்னா அன்லிமிட்டடா இருக்கும். இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருக்கும்போது இது வேணும் அது வேணும், ஒண்ணு மாத்தி ஒண்ணு நம்ம அதுலயே நம்ம வந்து நம்ம மனம் ஃபுல்லா நம்மள இழுத்துக்கிட்டே போயிட்டே இருக்கும், சென்சஸும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆசைகள் எல்லாம் இந்த வேத சாஸ்திரங்கள் இலைகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ணணும், பகவத்கீதை பாகவதம் வேதங்கள்லாம் படிச்சு நம்ம என்ன பண்ணணும், அந்த டிசைரை பகவான் யாரு, பகவானை நம்ம எப்படி அடையிறது, பகவானை டிசைரா வச்சுட்டு நம்ம பக்தி சேவை பண்ணும்போது இந்த முக்குணங்கள் நம்மள வந்து ஆட்கொள்ளாது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இதுதான் தாத்பரியம். என்னைக்கு இந்த டிசைர்ன்றது பகவானா மாறுதோ, நம்மளோட செயல்கள் பக்தி தொண்டா மாறுதோ, அன்னைக்கு நம்ம என்ன பண்ணிடுவோம், இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருந்து எக்ஸிட் ஆகி ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு போயிடும். ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு ஏன் போகணும், அங்க ஒரு கவலையும் கிடையாது, பகவானோட நம்ம இருக்க போறோம். எல்லாமே என்னது, பகவானுக்கு நம்ம நித்தியமா பக்தி சேவை பண்ணா மட்டும் போதும். மத்தது எல்லாமே என்னது, பகவானோட ப்ரொடெக்ஷன்ல இருக்க போறோம். அங்க ஒரு கஷ்டம் எதுவுமே, அதான் வைகுண்டம்னா என்னது, நோ ஆன்சைட்டி, அதுதான் அதோட அர்த்தம். அங்க வந்து நம்மளுக்கு இது வேணும் அது வேணும் எந்த ஒரு ஆங்கரிங்கும் இருக்காது. எல்லாமே பூர்ணமா இருக்கும், அப்சல்யூட்டா இருக்கும். சந்தோஷத்துல இருந்து எல்லாமே ரொம்பவே பியூரா இருக்கும், அன்கண்டிஷனலாவும் இருக்கும். பகவானோட இருக்கும்போது நம்மளுக்கு ஏகப்பட்ட ப்ரொடெக்ஷன்லயும் நம்ம இருப்போம். இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிள் இருக்காது, அந்த 4 ப்ராப்ளம் இருக்காது, 4 டிஃபெக்ட்ஸ் இருக்காது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மள தாக்கம் இது நம்மள கஷ்டப்படுத்தாது. அப்ப இந்த மாதிரி ஒரு இடத்துலதான் நம்ம எங்க இருந்தாலும் நம்ம என்ன ஆசைப்படுவோம், நம்மளுக்கு எந்த கஷ்டமும் இல்லாம நம்ம சந்தோஷமா இருக்கணும், அமைதியா இருக்கணும்னு ஆசைப்படுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு இடம் வந்து நம்மளுக்கு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட். அப்ப அங்க போனோம் அப்படின்னா பகவானை நம்ம டிசைரா நம்ம எடுத்துக்கணும். இதுல பாத்தீங்கன்னா அதான் போட்டிருக்காங்க, பயஸ் ஆக்டிவிட்டிஸ் இந்த சைட்லாம். இதெல்லாம் என்னன்னா, யாரெல்லாம் வந்துட்டு சத்துவ குணத்துல இருக்காங்களோ அவங்கலாம் வந்து பயஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுவாங்க. அதே வந்து ரஜோகுணத்துல உள்ளவங்க சென்ஸ் கிராட்டிபிகேஷன்ல இருப்பாங்க, ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து. அதே வந்து தமோ குணத்துல உள்ளவங்க இம்பயஸ் ஆக்டிவிட்டி, வேதத்துல எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு இருக்கோ அந்த விஷயங்கள்லாம் அவங்க செய்வாங்க. அப்ப இந்த இதை நம்ம தாத்பரியத்தை புரிஞ்சுக்கும் போது நம்மளோட டிசையர் தான் காரணம்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த டிசைரை நம்ம பகவான் மேல வச்சு பக்தி சேவை பண்ணும்போது இந்த முக்குணங்களோட தாக்கங்கள்ல இருந்து நம்ம வெளியில வருவோம். அதனால நம்மளுக்கு கஷ்டங்கள் எதுவும் வராது, நம்ம எப்பயும் சந்தோஷமா இருப்போம் அப்படின்றத தாத்பரியம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15.2. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண. अधश्चोर्ध्वं प्रसृतास्तस्य शाखा गुणप्रवृत्ता विषयप्रवाला
अधश्च मूलान्यनुसन्ततानि कर्मानुबन्धीनि मनुष्यलोके. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளர்க்கப்பட்டது, பலப்படுத்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. உபக்கிளைகள் புலனின்ப விஷயங்கள் ஆகும். இம்மரத்தினுள்ள கீழ்நோக்கி செல்லும் வேர்கள் பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன அப்படின்றது இங்க நம்ம பாக்குறோம். அப்போ இங்க உள்ள என்னது அந்த முக்குணங்கள்னால செய்யப்பட்டிருக்கு. சரிங்களா? இந்த ஜட இயற்கைன்றது முக்குணங்கள்னால நம்ம தான் பார்த்துட்டோம் இல்லைங்களா நேற்றுக்கு. அதாவது பிரகாசமா இருப்போம், அதாவது சத்துவகுணத்துல இருக்கும்போது ஏதாவது நல்ல காரியம் செஞ்சுட்டோம்னா மனசு ரொம்ப அமைதியா சந்தோஷமா நம்மளுக்கு இருக்கும் இல்லைங்களா? அந்த சந்தோஷம் நம்ம அனுபவிக்கும் போது நம்ம குட்னஸோட நம்ம சம்பந்தப்பட்டுறோம். அதே ரஜோகுணத்துல இருக்கும்போது நம்ம ஏதாவது ஆங்கரிங் பண்ணி அதை அடையணும் அப்படின்னும் போது அதுல கிடைக்காது, துக்கம் வரும் இல்லைங்களா? அந்த ஒரு டென்ஷன், அந்த ஒரு துக்கம் இருக்கு இல்லைங்களா? அப்ப அதோட இணையும் போது நம்ம என்ன பண்ணிடுறோம், நம்ம முக்குணங்கள்ல ரஜோகுணத்தோட சம்பந்தப்பட்டுறோம். அதே தமோகுணம்ன்றது இல்யூஷன், அறியாமையில இருக்கும்போது நம்ம தமோகுணத்தோட சம்பந்தப்பட்டுறோம். அப்ப இந்த மாதிரி 3 குணங்களால் தான் இந்த இயற்கை ஜட இயற்கை ஃபுல்லா இருக்கு. அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க, மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிந்திருக்கின்றன. உபக்கிளைகள் புலன் இன்ப விஷயங்களாகவும் இம்மரத்தில் உள்ள கீழ்நோக்கி செல்லும் வேர்கள் பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதாவது ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து நம்ம செய்யற விஷயங்கள்ல நம்ம பந்தப்பட்டுறோம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15.3 and 4. हरे कृष्णा. न रूपमस्येह ततोपलभ्यते नान्तो न चादिर्न च सम्प्रतिष्ठा अश्वत्थमेनं सुविरूढमूलम् असङ्गशस्त्रेण दृढेन चित्वा ततः पदं तत्परिमार्गितव्यम् यस्मिन् गता न निवर्तन्ति भूयः तमेव चाद्यं पुरुषं प्रपद्ये यतः प्रवृत्ति प्रसृता पुराणी. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியதல்ல. இது எங்கே முடிகிறது, எங்கே தொடங்குகின்றது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமான வேரூன்றி உள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால், என்னத்தால நம்ம கட் பண்ணணும்ன்றாங்க, டிட்டாச்மெண்ட். இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல உள்ள டிட்டாச்மெண்ட்னால, அதாவது நம்ம இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல உள்ள இந்த இது அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் ஆயுதம். நம்ம இந்த மரத்தை கட் பண்ணா என்னது, அதுக்கு ரம்பம் எல்லாம் வேணும் இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த மெட்டீரியல் உலகத்தோட நம்மளுக்கு இருக்க சம்பந்தத்தை நம்ம அறுக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன வேணும், பற்றின்மை அப்படின்ற ஆயுதத்தால் நம்ம அதை அறுக்கணும். ஒரு இது ஒன்று வெட்டி சாய்க்க வேண்டும். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். டிட்டாச்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் நம்ம யார்கிட்ட சரணம் அடையணும், பகவான் கிட்ட நம்ம சரண்டர் ஆகணும். அதை நம்ம பகவத்கீதையில பாத்துக்கிட்டே வரோம். அர்ஜுனர் எல்லா இடத்துலயும் என்ன பண்றாங்க, பகவான் கிட்ட சரணடைறாங்க. 2.7ல, அதுக்கப்புறம் 10.12ல, இந்த மாதிரி. அப்புறம் விஸ்வரூபம் பார்த்ததுக்கு அப்புறம் மறுபடியும் பிரேயர்ஸ் எல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஒரு இடத்துலயும் சரணடைறாங்க இல்லைங்களா? எதனால, ஒரு இடத்துல அவங்க பகவான சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ன்றதை அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டே வராங்க. அதனாலதான் பகவத்கீதை நம்ம அர்ஜுனன் மாதிரி கேட்கணும், நம்பிக்கையோட கேட்கணும். பகவானோட வாயிலிருந்து வர வார்த்தைகள் இல்லைங்களா, திருவாயிலிருந்து வர வார்த்தைகள், அதுல நம்மளுக்கு என்னைக்குமே சந்தேகம் வர கூடாது. அதையும் ஆச்சாரியர்கள் வழியா நம்ம கேட்கும் போது நம்மளோட அந்த சந்தேகங்கள் இல்லாம நம்மளுக்கு தீர்ந்து போயிடும். சரிங்களா? அப்போ இங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மரத்தை பற்றின்மை அப்படின்ற ஆயுதத்தால, டிட்டாச்மெண்ட், மெட்டீரியல் வேர்ல்டுல உள்ள அட்டாச்மெண்ட்டை டிட்டாச்மெண்ட்டா நம்ம மாத்திக்கணும். யார் மேல அட்டாச்மெண்ட் கொண்டு வரணும், பகவான் மேல நம்ம அட்டாச்மெண்ட் கொண்டு வரணும். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணம் அடைய வேண்டும். பக்தி சேவை பண்ணணும். பகவான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறோம், அவங்க கிட்ட நம்ம சரணம் அடைஞ்சு அவங்களுக்கு நம்ம பக்தி சேவை செய்யணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15.6. न तद्भासयते सूर्यो न शशाङ्को न पावकः यद्गत्वा न निवर्तन्ते तद्धाम परमं मम. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனது இந்த பரம வாசஸ்தலம் எங்க, பகவானோட இருப்பிடம், கோலோகம் வைகுண்டம். சூரியனாலேயோ சந்திரனாலேயோ நெருப்பினாலேயோ மின்சாரத்தினாலேயோ ஒளியூட்டப்படுவது இல்லை. அது
பிரகாசமா இருக்கும். என்ன பிரகாசம்? பகவானோட உடம்புல இருந்து வர அந்த தேஜஸ் நாளுக்கு நாள் அதிகமாகுமா. இவங்க ஆதிசேஷன் வந்து என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வந்து கண்டுபிடிச்சிடணும், இவ்வளவுதான் பகவானோட பிரகாசம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டே இருப்பாங்களாம். ஆனா அது நாளுக்கு நாள் பிரகாசம் அதிகமாயிட்டே வருமா. அவங்களால கால்குலேட்டே பண்ண முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு பிரகாசமா இருப்பாங்களாம் பகவான். அதுவும் ஒரே மாதிரிலாம் இல்ல, அது அதிகரிச்சுக்கிட்டே இருக்குமா அவங்க கிட்ட. அப்போ அவங்களோட ஒளியினால இந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்குள்ள பிரகாசம் அடையுது. அததான் இங்க சொல்றாங்க, எனது அந்த பரமவாச ஸ்தலம் சூரியனாலேயோ சந்திரனாலேயோ நெருப்பினாலேயோ மின்சாரத்தினாலேயோ ஒளியூட்டப்படுவதில்லை. இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல நம்மளுக்கு ஏதாவது ஒண்ணு தேவைப்படும் இல்லைங்களா, சூரியனோ சந்திரனோ விளக்கோ இல்லைன்னா வந்து மின்சாரமோ இருந்தாதான் நம்மளுக்கு இங்க வெளிச்சமே, இல்லைன்னா எல்லாமே இருட்டா இருக்கும் இல்லைங்களா. ஆனா பகவானோட இடம் எப்படி பிரகாசமா இருக்கும், அதுவும் பகவானோட தேஜஸ்னாலே அது அவ்வளவு பிரகாசமா இருக்கும். அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்பி வருவதில்லை அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. எப்படி இருந்தா மெட்டீரியல் வேர்ல்டுல இருந்து டிட்டாச்சா இருந்து பகவான் கிட்ட சரணம் அடையும் போது நம்ம எங்க போறோம், வைகுண்டம் கோலோகம் பகவானோட இருப்பிடத்துக்கு நம்ம போறோம் அப்படின்றத சொல்றாங்க. பகவானோட லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 15.7. ஹரே கிருஷ்ணா. மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனஹ மனசஷ்டானீந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லாரும் எனது நித்தியமான அம்சங்கள் ஆவர். நித்தியமான அம்சம் ஏன்னா சோலும் என்னது அன்பான் எட்டர்னல், அதுவும் சச்சித்தானந்தம். அதுதான் கிங்கும் அதே சிட்டிசன், ரெண்டு பேருமே ஹியூமன் தான். பட் ஆனா கிங்கோட ஆப்புலன்சஸ் மிக அதிகம். ஹியூமன் அது சிட்டிசனோடது ஒரு கொஞ்சமா தான் இருக்கும் இல்லைங்களா. அவங்களோட ஆப்புலன்சஸ் கொஞ்சமா தான். வெல்த் ஆப்புலன்சஸ்ன்றது வெல்த் கொஞ்சம் தான், அதாவது பவர் எல்லாமே சேர்ந்தது அதெல்லாம் கொஞ்சமா தான் இருக்கும். கிங் அளவுக்கு கண்டிப்பா ஒரு நாளும் அவங்களால அடைய முடியாது இல்லைங்களா. ஒரு சக்கரவர்த்தி இருக்காங்க அப்படின்னா, இப்ப பகவான் வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் உலகம் மெட்டீரியல் உலகம் எல்லாத்துமே கிரியேட் பண்ணி எல்லாத்துக்கும் சர்வ காரணமா இருக்காங்க. யாராவது ஒருத்தவங்களால ஒரு லிவிங் என்டிட்டியால அந்த மாதிரி செய்ய முடியும்னா கண்டிப்பா யாராலையுமே முடியாது. ஏன்னா நம்மளுக்கு வர பிரச்சனையை நம்மளால வந்து தடை பண்ணிக்க முடியாது. நம்மளுக்கு வேணுங்கிறதே நம்மளால உருவாக்கிக்கிறதுக்கு நமக்கு நிறைய சிரமப்படுறோம் இல்லைங்களா. அப்படின்னும் போது பகவான் அளவுக்கு நம்மளால கண்டிப்பா, அதனாலதான் என்னைக்குமே பகவானோட நம்மள வந்து கம்பேர் பண்ணி அவங்களும் சச்சிதானந்தம் தான், நானும் சச்சிதானந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஈக்குவலா நம்ம பாத்துடக்கூடாது. ஏன்னா அவங்கள மாதிரி நம்மளால இவ்வளவு அண்ட சராசரங்களையும் படைச்சு எல்லாமே அதோட வேலையை கரெக்டா செய்து பாருங்க. அதாவது சூரியனா இருக்கட்டும், காத்தா இருக்கட்டும், எல்லாமே எல்லா பிளானட்ஸும் அதோட இடத்துல சுத்திட்டு வர்றது எல்லாமே வந்து ஒரு இடத்துல கூட தப்பு இல்லாம எல்லாமே கரெக்டா அதோட வேலையை செய்யுது இல்லைங்களா. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம வந்து என்னது, நம்மளோட ஒரு நாள் பிளானே நம்மளால அந்த அளவுக்கு கரெக்டா நம்மளால இம்ப்ளிமெண்ட் பண்றது மிகவும் சிரமப்பட்டு தான் பண்ணுவோம் இல்லைங்களா. அப்ப பகவான் தான், அததான் நம்ம இங்க புரிஞ்சுக்கிறதுக்கு தாத்பரியமா நம்ம எடுத்துக்கணும். அவங்கதான் அல்டிமேட் எல்லாத்துலயுமே. அவங்களோட நம்ம சர்வெட்டர் தான். அதாவது என்னன்னா நம்ம வந்து டிவோஷனல் சர்வீஸ் அவங்களுக்கு பண்றது, அதாவது அதுதான் சோலோட நேச்சர். பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றதா சோலோட நேச்சர் அப்படின்ற அந்த தாத்பரியத்துல நம்மளால புரிஞ்சுக்கதான் நம்மளுக்கு பகவான் மேல பக்தி வளர ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம ஒத்துக்கணும் அதை. நம்ம வந்து சோல், இது வந்து என்ன சோலோட நேச்சர் என்ன, என்னைக்கும் பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றது. ஒரு கிங்குக்கு போய் ஒரு சர்வெண்ட் வந்து என்ன பண்ணலாம், அவங்களுக்கு சேவைகள் செய்யலாம் இல்லைங்களா. ஆனா அந்த தாத்பரியம் கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க அனன்ய பக்தி, அன்கண்டிஷனல் லவ். ஒரு அப்பாவுக்கும் ஒரு குழந்தைக்கும் இருக்கிறது, ஒரு அம்மாவுக்கும் ஒரு குழந்தைக்கும் இருக்கிறது அந்த அளவுதான். இருந்தாலும் ஒரு தாத்பரியத்துக்காக அப்படின்னு சொல்றோம். என்ன அப்படின்னா சோலோட நேச்சரையும் பகவானோட நேச்சரையும் தெரியும் போதுதான் நம்மளால என்ன பண்ண முடியும், நம்மளால பக்தி பரிபூர்ணமா நம்மளால ஏத்துக்கிட்டு நம்மளோட இடம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளால பக்தி முழுமையா பண்ண முடியும். அதுக்கு நம்பிக்கை வேணும். அதுக்குதான் நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கணும். பகவத்கீதை பாகவதம் எல்லாம் நிறைய ஆச்சாரியர்கள் மூலியமாவும் நல்ல சீனியர் டிவோட்டிஸ் மூலியமாவும் கேட்கதான் மனசு பண்படும். ஒரு தடவை கேட்டுட்டு நம்மளுக்கு அதுல நம்பிக்கையும் பக்தி வருமானா கண்டிப்பா ரொம்ப சிரமம். ஏன்னா நிறைய பாவங்கள், நிறைய நம்மளுக்கு மறதிகள்லாம் உண்டு. பகவானை மறந்துட்டுதான் நம்ம எல்லாம் இங்க இருக்கோம். அதனாலதான் சென்ஸ் கிராட்டிபிகேஷன்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கோம். அப்ப அதுல இருந்து நம்ம வெளியில வரணும். ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கும்போது அலாரம் அடிக்கும்போது எழுந்திருக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நிறைய கேட்கதான் நம்ம ஆழ்நிலை பக்தி வந்து நம்ம கிட்ட இருந்து வெளியில வரும். அதனாலதான் நிறைய கேட்க நம்மளுக்கு மனசு பண்படும். நம்மளோட தாத்பரியம் என்னன்றது புரியும். நம்ம என்ன செய்யணும்ன்றது நம்மளால புரிஞ்சுக்கிட்டு அதன்படிக்கு நம்ம வாழ்க்கைய வாழ முடியும். அப்போ இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லாரும் எனது நித்தியமான அம்சங்கள் ஆவர். அதாவது என்னைக்குமே அன்பான் எட்டர்னல் தான் சோல். ஆனா
எதனால அவங்க கஷ்டப்படுறாங்கன்னா கட்டுண்ட வாழ்வின் காரணத்தினால் இந்த முக்குணங்களுக்கு அடிமை ஆயிட்டதுனாலதான் அவங்க என்ன பண்றாங்க, கஷ்டப்படுறாங்க. மனம் உட்பட்ட 6 புலன்கள், 5 புலன்கள் இருக்கு இல்லைங்களா, நம்மளோட சென்சஸ், அது கூட சேர்த்து மனம், அதையும் சேர்த்து 6 புலன்கள் வருது. இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர். இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, பகவான் மேல திருப்பணும். என்னைக்குமே கண்ட்ரோல்ன்ற வார்த்தை சென்சஸ்க்கும் மனசுக்கும் வரவே வராது. ஏன்னா அது வந்து கண்ட்ரோல் ஆகாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்படியே கண்ட்ரோல் பண்ணாலும் அது என்ன பண்ணிடும், கொஞ்ச நாள் கொஞ்ச நாளைக்கு அது அது எங்கேயாவது போய் அது அதோட தன்மையை வெளிப்படுத்தும். அதனாலதான் அதை நம்ம என்கேஜ் பண்ணணும். கண்ட்ரோலோட என்கேஜ் தான் சேஃபஸ்ட் சைடு. அதுதான் பக்தி யோகம், அதுதான் டிவோஷனல் சர்வீஸ். நம்மளோட சென்சஸ் எல்லாமே பகவானுக்காக நம்ம பயன்படுத்தும் போது, என்கேஜ் பண்ணும்போது நம்மளுக்கு ஃபால் டவுன்றது வர்றதுக்கு வாய்ப்பே இருக்காது. மனசுல எப்பயும் நிச்சயமா பகவானை பத்தி நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது ஃபால் டவுன் வர்றதுக்கு வாய்ப்பே இருக்காது. அப்போ கட்டுண்ட வாழ்வின் காரணத்தினால் மனம் உட்பட்ட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர். இதுல இருந்து வெளியில வர தெரியாம தான் எல்லாருமே சிரமப்பட்டு இருக்காங்க. அதுதான் பகவத்கீதையில பகவான் சொல்றாங்க, பக்தி பண்ணணும் அப்படின்றத நம்மளுக்கு ஒரு இடத்துலயும் சொல்லிட்டு இருக்காங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15.8. हरे कृष्ण। शरीरं यदवाप्नोति यच्चाप्युत्क्रामतीश्वरः गृहीत्वैतानि संयाति वायुर्गन्धानि वाशयात्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண மாதாஜி. காற்று நறுமணத்தை தாங்கிச் செல்வதைப் போல ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி ஒரு உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வில் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகின்றான். அப்போ எதனால நம்மளுக்கு வந்து பிறவி கிடைச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, காத்து எப்படி நறுமணத்தை, இப்போ ஒரு ஊதுபத்தி ஏத்தி வைக்கிறோம் அப்படின்னா அந்த ஊதுபத்தியில உள்ள வாசனை எப்படி காத்து வழியா பரவி வருது. அதே மாதிரி நம்ம ஒரு பூந்தோட்டம் வழியா போனோம்னா அப்படியே அந்த பூந்தோட்டத்தோட வாசனை நம்மளுக்கு அப்படியே வருதுங்களா காத்துல. அந்த மாதிரி காத்து நறுமணத்தை தாங்கி செல்வதை போல நம்மளோட இந்த ஷட்டில் பாடி இருக்கு இல்லைங்களா, அது என்ன பண்ணிடும்னா நம்மளோட ஆசைகள், நம்மளோட கர்மங்கள், நம்மளோட குணங்கள் அதை அப்படியே எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கும். அதுதான் வந்து ஒரு பிறவிக்கும் டிரான்ஸ்ஃபர் ஆகும். அப்ப நம்மளோட ஆசைகள் எங்க இருக்கோ, நம்மளோட குணங்கள், நம்மளோட கர்மங்கள் எப்படி இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி அடுத்த உடம்பு அது சென்றடையும். அதே மாதிரி ஒரு தடவை என்ன ஆயிடும், நம்ம என்னென்னலாம் ஆசைப்பட்டுட்டே இருக்கோமோ, என்னென்ன குணத்துல இருக்கோமோ, என்னென்ன கர்மங்கள் பண்ணிருக்கோமோ, ஏன்னா குணத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம கர்மங்கள் பண்ணிருப்போம். நிறைய பயஸ் ஆக்டிவிட்டி பண்ணிருப்போம், இல்லைன்னா இம்பயஸ் ஆக்டிவிட்டி பண்ணிருப்போம் இல்லைங்களா, ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எது பார்த்திருப்போம். அப்ப இது எல்லாமே எங்க இருக்கு, அந்த ஷட்டில் பாடியில ஸ்டோர் ஆகிட்டே இருக்கும். அதுதான் ரெக்கார்ட் பண்ணிக்கும் எல்லாத்தையும். அப்போ அது என்ன ஆயிடுது, அதை எடுத்துக்கிட்டு அப்படியே அந்த சோல் என்ன பண்ணுது, ஒரு பிறவிக்கும் அந்த சென்ஸ் கிராட்டிபிகேஷன் என்ஜாய் பண்றதுக்காக, அந்த டிசைரை அடையறதுக்காக, அந்த கர்மத்தை அனுபவிக்கிறதுக்கான உடல் அது எடுத்துக்கும். இதனாலதான் ஒரு தடவை நம்மளுக்கு பிறவிகள் ஏற்படுது. அதனால நம்ம அதுக்கேத்த மாதிரி நம்ம, அதனாலதான் எல்லாருக்கும் ஒரே மாதிரி கஷ்டங்கள்லாம் இருக்கிறது இல்லை. பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க வேற வேற மாதிரி பிரச்சனைகள்ல நம்மளா இருக்கும் இல்லைங்களா. அப்ப அதெல்லாம் காரணம் அதுதான். அவங்கவுங்க கர்ம வினைக்கு பொறுத்த மாதிரி, அவங்கவுங்க குணங்களுக்கு ஏற்ற மாதிரி, அவங்கவுங்கள ஆசைகளுக்கு ஏற்ற மாதிரியும் அவங்களுக்கு அந்தந்த பிறவி கிடைக்குது அப்படின்றத நம்ம பாக்குறோம். காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றான். உணர்வுகள் சரிங்களா. இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று, அதுக்கேத்த மாதிரி உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகின்றான். அந்த உடலை பெற்று அதுல மறுபடியும் நிறைய கர்மங்கள் செய்வாங்க, ஆசைகள் படுவாங்க, குணங்கள்ல இருப்பாங்க. மறுபடியும் அது முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொன்னு, இப்படியே என்ன ஆயிட்டே இருக்கு, இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிள் நம்மளுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு அப்படின்றத நம்ம இங்க புரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15.9. हरे कृष्ण। श्रोत्रं चक्षुस्पर्शनं च रसनं घ्राणमेव च अधिष्ठाय मनश्चायं விஷயானுபசேவதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர் வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுப்புலன் ஆகியவற்றை அடைகின்றான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான். அவங்களுக்குள்ளார என்ன ஸ்டோர் ஆயிருக்கோ அந்த குணங்கள், கர்மங்கள், அந்த ஆசை, அதுக்கேத்த மாதிரி அவங்களுக்கு ஒரு உடம்பு கிடைக்கும். இப்ப நம்ம நேத்திக்கு பார்த்தோம் இல்லைங்களா, சத்துவ குணத்துல உள்ளவங்க எங்க போவாங்க, மேல சொர்க்கலோகம் நோக்கி போவாங்கன்னு பார்த்தோம். அதே வந்து ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து சரி ரஜோகுணத்துல உள்ளவங்க இதே இதுலயே வந்து பிறப்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதே வந்து தமோ குணத்துல உள்ளவங்க கீழ் நோக்கி உள்ள லோகங்களுக்கு போவாங்க அப்படின்றத பார்த்தோம். அப்ப அவங்கவுங்க குணங்களுக்கு ஏத்த மாதிரி, கர்மங்களுக்கு ஏத்த மாதிரி, அவங்களுக்கு ஆசைகளுக்கு ஏத்த மாதிரி என்ன கிடைச்சிருது, அவங்களுக்கு பாடி கிடைச்சிருது, உடம்பு, காது, கண், மூக்கு எல்லாம் கிடைச்சிருது. அப்ப அவங்க அந்த நேச்சருக்கு ஏத்த மாதிரி அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சுறாங்க, இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான்.
அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15.10. हरे कृष्ण उत्क्रामन्तं स्थितं वापि कुञ्जानं वा गुणान्वितं विमूढा नानुपश्यन्ति पश्यन्ति ज्ञानचक्षुषः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. முட்டாள்கள் உயிர் வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகின்றான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகைய உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும் அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். அதாவது யாரெல்லாம் இல்யூஷன்ல இருக்காங்களோ, அறியாமையில இருக்காங்களோ, அவங்களால என்ன பண்ண முடியாது. எதனால நம்மளுக்கு இந்த கஷ்டம் வருது, எதனால நம்ம இந்த பிறவி எடுத்திருக்கிறோம், ஏன் நம்ம வந்துட்டு இப்ப எல்லாம் இருக்கோம், எல்லாரும் ஏன் வித்தியாசமா இருக்காங்க, எதுவுமே தெரியாம என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்க மயக்கத்திலேயே இருப்பாங்க. இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகைய உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதை அவங்களால் புரிந்து கொள்ள முடியாது. பகவத்கீதையை படிச்சு நம்ம வேதங்கள் சாஸ்திரங்கள்ல நம்ம ஆச்சாரியர்கள் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த விஷயங்கள்ல நம்மளுக்கு புரிய வரும். ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ, அதுதான் பகவானோட வார்த்தைகள் நம்ம இன்னைக்கு கேட்கிறோம் இல்லைங்களா பகவத்கீதையில, அதனால நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதே பாகவதம், அப்புறம் ஆச்சாரியர்களோட கைடன்ஸ், தூய பக்தர்கள் சங்கம், இதன் மூலியமா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், அந்த ஞானக்கண் கிடைக்கும். ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். எதனால நம்ம இப்படி பிறக்கிறோம், எதனால கஷ்டப்படுறோம், எல்லாமே நம்மளுக்கு தத்ரூபமா தெரிஞ்சிடும். அப்ப குணங்கள் தான் அடிப்படை. அந்த குணங்களை நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்காக நம்ம செய்யணும். சத்துவகுணத்துல இருந்தாலுமே நம்ம என்னது கண்டிஷன் சோல் தான். அப்போ நம்மளோட குணங்கள் எப்படி இருக்கணும்னா சுத்த சத்துவகுணத்துல இருக்கணும். சுத்த சத்துவகுணம்ன்றது கிருஷ்ண பக்தி, பகவானுக்கு சேவை செய்யற குணம், பகவானைய மனசுல நினைச்சுக்கிட்டு பக்தி. அதனாலதான் பக்தி யோகம் டிவோஷனல் சர்வீஸ் நம்ம நிறைய தடவை நம்ம அதை பத்தி நிறைய ஆங்கிள் நம்ம படிச்சிட்டு இருக்கோம். சரிங்களா? அப்போ இதெல்லாம் நம்ம செய்யும் போது நம்ம இந்த முக்குணங்கள்ல இருந்து நம்மளால வெளியில வர முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15.11. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண. यतन्तो योगिनश्चैनं पश्यन्त्यात्मन्यवस्थितं यतन्तोऽप्यकृतात्मानो नैनं पश्यन्त चेतसः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தன்னுறவில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றை எல்லாம் தெளிவாக காண முடியும். யாரு? டிவோஷனல் சர்வீஸ்ல இருக்காங்க இல்லைங்களா ஆச்சாரியர்கள், அவங்க எல்லாம் இத புரிஞ்சுக்க முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும், தன்னுணர்வுனா ஆத்மானா என்ன, நமக்கும் ஆத்மாவுக்கும் வித்தியாசம், ஐ மீன் ஜட உடலுக்கும் ஆத்மாவுக்கும் வித்தியாசம் இருக்கு. பகவான் இருக்காங்க, பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும், இதெல்லாம் தான் தன்னுணர்வு, செல்ஃப் ரியலைசேஷன். அதுல நிலை பெறாதவர்கள், அப்புறம் ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கிறது என்பதை காண இயலாது. என்னைக்கு ஆத்மான்னு ஒண்ணு இருக்கு, அதனால வந்துட்டு இந்த ஜட உடலுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, இந்த மாதிரி செல்ஃப் ரியலைசேஷன் தாட் அதெல்லாம் இல்லை அப்படின்னா கண்டிப்பா என்ன செய்ய முடியாது, இந்த விஷயங்களுக்குலாம் அவங்களுக்கு விடை கிடைக்காது இல்லைங்களா? அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15.12. हरे कृष्ण. यदादित्यगतं तेजो जगद्भासयतेऽखिलं यच्चन्द्रमसि यच्चाग्नौ तत्तेजो विद्विमामकम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றது. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகின்றது அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. ஏன்னா சூரியனா இருக்கட்டும், சந்திரனா இருக்கட்டும், நெருப்பா இருக்கட்டும், பிரகாசம் பகவானிடமிருந்து தான் வருது. ஏன்னா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கே பகவான் கிட்ட இருந்தா ஒளி வருது. அப்ப இந்த ஜட பொருளை யார் தான் செஞ்சது, யார் தான் உருவாக்குனது, பகவான் தான் இல்லைங்களா? நம்ம அதுதான் மகா தத்வா, அந்த 24 எலமெண்ட்ஸ், அதுல இருந்து மெட்டீரியல் நேச்சர், லிவிங் என்டிட்டி வருது, அதுக்கப்புறம் இந்த மெட்டீரியல் வேர்ல்ட் எல்லாம் வருதுன்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? இதெல்லாம் லெவல்ஸ் அதிகமா நீங்க போக போக உங்களுக்கு இன்னும் தாற்பயம், ஆழ்ந்து சிந்தனை வரும், ஆழ்ந்து வந்து நம்மளுக்கு அதுல நிறைய விஷயங்கள் நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அதனாலதான் நிறைய லெவல்ஸ்லயும் நீங்க அட்டென்ட் பண்ணணும் அப்படின்றத ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். அப்போ இந்த மாதிரி சூரியன் பிரகாசம், சந்திரன் பிரகாசம், நெருப்பின் பிரகாசம் கூட என்னிடமிருந்து தான் வருகின்றது. எல்லாத்துக்குள்ளயும் ஊடுருவி இருக்காங்க. யாரு? பகவான் ஊடுருவி இருக்காங்கன்றத நம்ம நேத்து சாப்டர்லயும் பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் இன்னும் 7th சாப்டர் இல்லாம நம்ம பார்த்தோம். அப்போ அவங்களோட அந்த அதாவது சூப்பர் சொல்லா எல்லா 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 இடத்துலயும் அவங்க ஊடுருவி இருக்காங்க. அப்போ எல்லா ஒளியிலயும் யார் இருக்காங்க? பகவான் இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம்.
Hare Krishna Mataji, 15.13. Hare Krishna. Hare Krishna Mataji. कामाविश्य च भूतानि धारण्यां यहमोजसा पुष्णामि चौषधी सर्वा सोमो भूत्वा रसात्मकः. हरे कृष्ण. Hare Krishna Mataji. நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன். எனது சக்தியினால் அவை பாதை நிலை பெற்றுள்ளன. நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன் அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. இதுவும் என்னது, அவங்க எல்லாத்துக்குள்ளயும் ஊடுருவி நம்ம 7th சாப்டர்லயே பார்த்தோம் இல்லைங்களா, நீரின் சுவை, அப்புறம் வந்துட்டு வெப்பத்தின் இது நெருப்பின் வெப்பம், இந்த மாதிரிலாம் பகவான் வந்து இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் ஆப்புலன்சஸ்ல. அது மாதிரி இங்கேயும் சொல்றாங்க, நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும். இந்த தாத்பரியமே புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பாகவதம் நிறைய கேட்கணும். அவங்க எப்படி இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ளும் ஊடுருவி இருக்காங்க அப்படின்றத நீங்க பாகவதம்லாம் நிறைய தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அதை 2nd canto 3rd canto எல்லாம் படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அது எப்படின்றது அதுல நல்லா விளக்கமா சொல்லியிருப்பாங்க. நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன், எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன் அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. அதாவது பரமாத்மாவா ஊடுருவிக்கிறது ஒண்ணு, இன்னொன்னு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா பகவானோட உடம்புல இருந்துதான் எல்லாமே வந்திருக்கு இல்லைங்களா. இந்த ஜட மெட்டீரியல் நேச்சரா இருக்கட்டும், ஜீவாத்மா எல்லாமே. அப்போ எல்லாத்துலயுமே பகவான் இருக்காங்க. இப்போ என்னோட உடம்புல இருந்து ஒரு விஷயம் வெளியில வருதுன்னா என்னோட உடம்புல என்ன இருக்கோ அது வந்து அதுலயும் இருக்கும் இல்லைங்களா. அப்போ எல்லாமே வந்து பகவானோட அம்சமா தான் பார்க்கணும். அந்த அர்த்தத்துல நம்ம எடுத்துக்கணும். இந்த உலகத்துல நம்ம இந்த உலகத்துல எங்க எது பார்த்தாலும் அது பகவான் கிட்டே இருந்து வந்தது அப்படின்னும் போது அது பகவானோட அம்சம் அப்படின்ற ஒரு தாத்பரியத்துல தான் நம்ம பார்க்கணும். அப்ப சூரியனா இருந்தாலும் சரி, சந்திரனா இருந்தாலும் சரி, கிரகங்களா இருந்தாலும் சரி, அதுக்குள்ளார எப்படி இருக்காங்க பகவான், அவங்க ஊடுருவி இருக்காங்க அப்படின்ற தாத்பரியம் நம்மளுக்கு புரியும். அதுக்கப்புறம் எல்லாத்துலயுமே சூப்பர் சொல்ல அவங்க இருக்காங்க அப்படின்றதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். சரிங்களா. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji, 15.15. Hare Krishna. सर्वस्य चागं हृदि सन्निविष्टो मत्तस्मृतिज्ञानमपोहनं च वेदैश्च सर्वैरहमेव वेद्यो वेदान्तकृत् वेदविदेव चाहम्. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் எல்லோருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன். என்னிடமிருந்து ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றது. எல்லா வேதங்களிலும் அறியப்பட வேண்டியவன் நானே. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. அதாவது எல்லாரோட இதயத்திலும் எப்படி இருக்காங்க, பரமாத்மாவா இருக்காங்க. அதுவும் ஏதோ இந்த ஜென்மத்துல இல்ல, நம்ம சோல்னு ஒண்ணு ஆரம்பிச்ச அந்த காலத்துல இருந்து நம்ம கூடவே இருக்காங்க. ஆனா நம்ம தான் என்ன பண்ணிடுறோம், கவனிக்கிறது இல்ல, மிஸ் பண்ணிடுறோம். என்னைக்கு நம்மளுக்கு இந்த தாத்பரியம் தெரியுதோ, இப்ப நம்ம வீட்டுல உள்ளவங்க ரிலேட்டிவ்ஸ் அவங்க எல்லாருக்குமே நம்ம எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அப்ப நம்ம கூடவே இருக்கிற பகவானை நம்ம எப்படி பாத்துக்கணும், அவங்க கூட நம்ம எப்படி நம்ம உறவு வச்சுக்கணும் இல்லைங்களா. ரொம்ப அன்கண்டிஷனல் லவ்வோட அந்த 5 ரசம் இருக்கு இல்லைங்களா, சாந்த பக்தி, மாதுரிய பக்தி, தாசிய பக்தி, சாக்கிய பக்தி, அப்புறம் வாத்சல்ய பக்தி. இதுல ஏதாவது ஒரு உறவு முறையில பகவானோட நம்ம நித்தியமா இருந்தோம் அப்படின்னாலே மிக சிறப்பு. அப்ப அதெல்லாம் நம்ம வளர்த்துக்கணும். நான் எல்லோருடைய இதயத்திலும் ஊடுருவி உள்ளேன். என்னிடமிருந்து ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றது. பகவானோட அம்சத்திலிருந்து தான் இதெல்லாம் நம்மளுக்கு வருது. எல்லா வேதங்களிலாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. வேதத்துல நம்ம படிச்சு என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த விஷயங்கள்ல தான், பகவத்கீதையில என்னென்னலாம் சொல்லியிருக்காங்களோ அதுதான். பகவான் யாருன்றதை நம்மளுக்கு காட்டி கொடுக்கும், அவங்களுக்கு எப்படி பக்தி பண்ணி அவங்களை அடையிறதுன்றதை நம்மளுக்கு காட்டி கொடுக்கும். அதுதான் வேதத்தோட தாத்பரியம். லிவிங் என்டிட்டி சோல் எப்படி சூப்பர் சோலை அடையிறது, அதுதான் வந்து தாத்பரியம். அப்ப எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே. ஏன்னா பகவான் தான் வேதத்தை கொடுத்திருக்காங்க இல்லைங்களா. வேதாந்தம்ன்றது கண்டென்ஸ்ட் ஆஃப் வேதம், வெர்ஷன் ஆஃப் வேதம், சரிங்களா. அப்போ அதெல்லாமும் தொகுத்தது யாரு, வேதவியாசர் தான் நம்மளுக்கு வேதத்தெல்லாம் பிரிச்சு கொடுத்து வேதாந்தம்லாம் சொன்னது இல்லைங்களா. வேதவியாசர் யாரு, பகவானோட ஒரு அவதாரம் இல்லைங்களா, இன்கார்னேஷன் ஆஃப் பகவான் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15.16 ரெண்டும் படிக்கணும். 17 படிங்க மாதாஜி, அவசியம். ஹரே கிருஷ்ணா. ஸ்வாவிமோ புருஷௌ லோகே क्षरश्चाक्षर एव च क्षर सर्वाणि भूतानि कूटस्थोऽक्षर उच्यते उत्तम पुरुषस्त्वन्य
परमात्मेत्युदाहृतः यो लोकत्रयमाविश्य विभत्यव्यय ईश्वरः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ வர இந்த 16ல இருந்து 18 வரைக்கும் உள்ள ஸ்லோகங்கள் தான் ஸ்லோகா ஆஃப் நாலேஜ். எப்படி சதுர்ஸ்லோகி கீதையோட சாரம் அதுல இருக்கு அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? இந்த 3 ஸ்லோகத்துல தான் என்ன இருக்கு? நாலேஜ் இருக்கு. ஒரு லிவிங் என்டிட்டி என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற நாலேஜ். இது வந்து ஸ்லோகா ஆஃப் நாலேஜ் அப்படின்னு இந்த ஸ்லோகங்கள்லாம் நம்ம சொல்லுவோம். அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம். தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் என 2 விதமான ஜீவன்கள் உள்ளனர். 2 டைப் லிவிங் என்டிட்டில 2 டைப். ஒன்னு வந்து தவறக்கூடியவர்கள், இன்னொன்னு தவறாதவர்கள் என 2 விதமாக ஜீவன்கள் உள்ளனர். ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள், ஃபாலன் சோல்ஸ். சரிங்களா? அதே ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். அவங்கள யாரு? நித்திய சூரிகள்லாம் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? முக்தாஸ், அப்ப நித்திய சூரிகள் பகவானோட வாசம் செய்யறாங்க இல்லைங்களா? பகவானோட அசோசியேட்ஸ், அவங்கள வந்து தவறாதவர்கள். அப்பனா நமக்கு வந்து என்னது, இந்த முக்குணங்களுக்கு அடிமையா இருக்கிறதுனால நம்ம எல்லாம் என்னது, ஃபாலன் சோல்ஸா இருக்கும், தவறக்கூடியவர்கள் ஜட உலகில் இருக்கிற வரைக்கும். அதே வந்து ஆன்மீக உலகத்துல உள்ள லிவிங் என்டிட்டிஸ் எல்லாம் தவறாதவர்கள். அவங்களாம் என்னது, நித்தியமா எப்பயும் பகவானோட இருக்கிறவங்க அப்படின்றத நம்ம இதுல புரிஞ்சுக்கிறோம். இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கிறார். வேற இவங்க மட்டும்தான் இருக்காங்களான்னா கிடையாது. இவங்க 2 பேருக்கும் தாண்டி யார் இருக்காங்க? பரமாத்மா இருக்கிறார். அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள்ளும் நுழைந்து அவற்றை காக்கிறார். அவங்க என்ன பண்றாங்க? 3 உலகத்திலயும் நுழைந்து, எப்படி சூப்பர் சோலா பரமாத்மாவா நுழைஞ்சு அவங்க என்ன பண்றாங்க? அத பாதுகாக்கிறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். हरे कृष्ण माताजी. 15.18. हरे कृष्णा. यस्मात्तक्षरमतीतोऽहम् अक्षरादभिचोत्तमः अतोऽस्मि लोके वेदे च प्रतितपुरुषोत्तमः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருப்பதாலும், நானே உத்தமமானவனாக இருப்பதாலும், உலகில் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன். அதாவது எல்லாருக்கும் அப்பாற்பட்டு திவ்யமா பகவான் இருக்காங்க இல்லைங்களா? உத்தமமா இருக்காங்க இல்லைங்களா? அதனால பகவானை நம்ம என்னன்னு சொல்றோம்? புருஷோத்தமரா நம்ம ஏத்துக்கிறோம். இதுதான் சாரம். அதாவது எல்லா லிவிங் என்டிட்டிஸ்க்கும் என்னது, ஏதோ ஒரு இது உண்டு இல்லைங்களா? ஒரு லிமிட்டேஷன் உண்டு. ஆனா பகவான் எப்படி உத்தமரவங்க, அவங்க வந்து திவ்யமானவங்க. அப்ப இதெல்லாம் வேதங்கள் சொல்லிருக்கு நமக்கு. அதனாலதான் வேதங்கள்லாம் அவங்களை எப்படி கொண்டாடுது? புருஷோத்தமர அவங்கள கொண்டாடுது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15.19. हरे कृष्णा. यो मामेव सम्मूढो जानाति पुरुषोत्तमं स सर्वविद् भजति मां सर्वभावेन भारतः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவனொருவன் என்னை பரம புருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் ஆவான். யாரு பகவானை வந்து பரமாத்மாவா ஏத்துக்கிறாங்களோ, சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடெட் அப்படின்னு ஏத்துக்கிறாங்களோ, ஏன்னா பகவானுக்கான என்னது விளக்கங்களையும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? பராசரம் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்ட்டு 6 ஆப்புலன்சஸ் அவங்களுக்கு நிறைவா இருக்கும். அதை காம்படிட் பண்ணி ஒருத்தவங்க கூட கிடையாது அப்படின்றத நம்ம செகண்ட் சாப்டர்லயே பார்த்தோம். அப்போ பரம புருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றார்களோ, அதாவது ஃபெய்த், கம்ப்ளீட் ஃபெய்த்தோட இருக்காங்களோ, அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் ஆவான். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்றான். சரிங்களா? பஜதிமாம், அதுதான் அது ரொம்ப முக்கியம். இந்த ஸ்லோகத்துல வார்த்தை பக்தி தொண்டு. நம்ம வந்து ஐயமின்றி பகவானை தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் நம்ம ஏத்துக்கிறோம். அப்படி தெரிஞ்ச உடனே நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிடறோம்? நம்ம பக்தி தொண்டில் நம்மள ஈடுபடுத்திடுறோம். நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரியுது, தெரிஞ்ச உடனே அதை நம்ம செயல்படுத்த ஆரம்பிச்சிடறோம் இல்லைங்களா? அப்போ பகவான் யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி முக்குணங்கள்ல இருந்து நம்ம வெளியில வரணும், இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிள் நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிடணும்? பக்தி தொண்டு. பக்தி தொண்டுன்றது என்னது? நம்மளோட சென்சஸ் எல்லாத்தையும் பகவான் மேல என்கேஜ் பண்ணி நம்மளோட மனத்தை பகவான் மேல நிலைநிறுத்துறது தான் பக்தி தொண்டு அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15.20. हरे कृष्णा. इति गुह्यतमं शास्त्रम् इदमुक्तं मया नघ एतत् बुद्ध्वा बुद्धिमान् स्यात् कृतकृत्यश्च भारत. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे पुरुषोत्तमयोगो नाम 15ोऽध्यायः.
सर्वं कृष्णार्पणमस्तु हरे कृष्णा ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. நம்ம இப்போ நம்ம வேதம் படிச்சு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், அதோட கான்பிடென்ஷியல் நாலேஜ், ரகசியம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா இதுதான். என்னது, நம்ம போன ஸ்லோகங்கள்ல பார்த்தோம் இல்லைங்களா, எவனொருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ, பகவான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு பக்தி தொண்டு செய்யறாங்களோ, அதுதான் என்னது, ரொம்ப உயர்ந்த ஞானம். சரிங்களா, அதாவது ரகசியம் அதுதான். அப்ப அதுதான் வேதத்துல உள்ள வேத சாஸ்திரங்கள் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே அப்படின்றத இங்க சொல்றாங்க. பாவமற்றவனே, இந்த இடத்துல என்ன அர்ஜுனனை கூப்பிடுறாங்க, பாவமற்றவனே. அப்ப இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும், நம்மளோட சின்ஸ் எல்லாம் எராடிகேட் ஆயிருக்கணும். சரிங்களா, எப்படி எராடிகேட் ஆகும், நம்ம தான் நிறைய பிறவிகள் எடுத்து நிறைய பாபங்கள் பண்ணிருக்கோம் இல்லைங்களா. அப்ப எப்படி அது எராடிகேட் ஆகும், நிறைய பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுனாலும் நாம சங்கீர்த்தனம், பகவானோட நாமத்தை சொல்ல சொல்ல என்ன ஆகும், நம்ம கிட்ட உள்ள பாவங்கள்லாம் நம்மளை விட்டு போயிட்டு ஸ்பிரிச்சுவலா நம்ம ப்ராக்ரஸ் ஆகிறோம். அப்ப பாவமற்றவனேன்னு கூப்பிடுறாங்க அர்ஜுனன். அப்ப என்ன அர்த்தம், சின்ஸ் எல்லாம் எராடிகேட் பண்ணியிருந்தாதான் இந்த தாத்பரியத்தெல்லாம் நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றது நம்மளும் எடுத்துக்கிறோம். தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான், அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். இதை யாரு புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களோட முயற்சி பக்குவத்தோட இருக்கும், ரொம்ப ஸ்கேட்டர்டா இல்லாம எல்லாம் தெரிஞ்சு, அதாவது பகவான் யாருன்னு தெரிஞ்சு பக்தி சேவை பண்றவங்க எப்பயும் எப்படி இருப்பாங்க, பக்குவத்தோட இருப்பாங்க அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு சாப்டர் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு 15th சாப்டர் நம்ம பார்த்திருக்கோம். எப்படி முக்குணத்துல இருந்து நம்ம நம்மள வெளியில வர்றது, அதாவது அந்த நாலேஜ், அந்த ட்ரீ, பேனியன் ட்ரீ இருக்குங்களா, அதோட தாத்பரியத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அதுல இருந்து நம்ம வெளியில, அப்ப டிசையர் தான் நம்ம என்ன பண்ணுது, இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இந்த முக்குணங்களுக்கு நம்மள கட்டுப்படுத்தி வச்சிருக்கு, அந்த முக்குணங்களுக்குள்ளார அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் அதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா அந்த அட்டாச்மெண்ட் டுவர்ட்ஸ் மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட், அதை நம்ம என்ன பண்ணணும், டிட்டாச்மெண்டா மாத்தணும். அதை டிட்டாச்மெண்ட், பற்றின்மைன்ற அந்த ஆயுதத்தால் நம்ம கட் பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். அது மாதிரி செஞ்சதுக்கு அப்புறம் நம்ம எப்படி பக்தியில ப்ராக்ரஸ் பண்ண முடியும், பகவான் யாருன்றதெல்லாம் ரியலைஸ் பண்றதுக்கு பகவான் அவங்களோட ஆப்லன்சஸ் எல்லாம் சொன்னாங்க. அப்புறம் நாலேஜ் என்ன அப்படின்றதையும் இந்த புருஷோத்தம யோகம்ல நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா. வாஞ்சாகல்பதருபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானம் பாவனேப வைஷ்ணவ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவேந்திர கி ஜெய். ஷிலா பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.